வெல்கம் பேக் டு டெக் ஷாக் அண்ட் இந்த வீடியோவில் நம்ம ஐஃபோனோடைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1. ஹலோ காய்ஸ், ஆனுவல் மல்டா ரிங்டோன் சேஞ்ச் பண்ண முடியுமா? இப்போ ஐஃபோன்லேயே முடியும். நான் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதோடைய சவுண்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ப்ளே ஸ்டோர்லேருந்து ஒரு ஆப் யூஸ்ஃபுல் ஆகும். அதுதான் ரிங்டோன் மேக்கர். ஸோ இதில் நீங்கள் வீடியோ மேக்கர் உள்ளே போயிட்டு அந்த சவுண்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற வீடியோவை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அது எக்ஸ்ட்ராக்ட் ஆகிட்டு வெறும் சவுண்ட் மட்டும் உங்கள் ஃபைல் உங்களுக்கு காமிக்கும். 1 மினிட் ஸ்கிப் பண்ணிடுறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஸோ மேக்குள்ளே போயிட்டு அதில் கராஜ் பேண்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிங்டோன் பாப்பப் ஆகிடும். அங்கே ஹோல்ட் பண்ணுங்கள். ஷேர் பட்டனுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா அது வந்துட்டு ரிங்டோனுக்குள்ளே போகும். அங்கே கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்ததும் ஸோ இங்கே நீங்கள் உங்கள் பேரை சேஞ்ச் பண்ணணும். வை பிகாஸ் அங்கே வந்துட்டு உங்களுக்கு அந்த பேரை விசிபிள் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல. ஸோ நான் இப்போ டெக் ஷார்க் 1 போகலான்ட்டு இருக்கேன். டெக் ஷார்க் 1. ஓகே, டன் கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டினியூ கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட்டிங்க்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது ஃபுல்லாக லோட் ஆகிட்ட பிறகு சொல்கிறேன். ஓகே, லோட் ஆகிடுச்சு. ஓகே கொடுத்துட்டு பேக் வந்துடுங்க. இப்போ நம்ம செட்டிங்ஸ்குள்ளே போனோம். ஸோ செட்டிங்ஸ் கிளிக் பண்ணுங்கள். சவுண்டுக்குள்ளே போங்க. அண்ட் ரிங்டோன் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு டெக் ஷார்க் 1 இருக்குது. கிளிக் பண்ணுங்கள். Thank you for watching. For more information, like and subscribe my channel for future videos. Keep supporting. Thank you.